ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா வரிசையாக தென்னங்கண்டு. இங்கே பார்த்தீங்களா இது அண்ணன், இது அக்கா, இது தங்கச்சி, இது குட்டி தங்கச்சி. இது அவங்களோட பாஸ். ஓகேவா, புரிஞ்சுதா? உங்களுக்கு புரியுதானா? எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது நிறையாவே நிழல் கொடுக்கும். எனக்கு இது பிடிக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். இதோட தண்ணி குடித்தா உடம்புக்கும் நல்லது. இது ரொம்பவே ஸ்பெஷலான மரம். இதோட சத்தம் வந்துச்சுன்னா, எங்கள் வீடு ரொம்பவே பெருசு தான். இந்த கொல்லை சைஸுக்கு இருக்கும். அந்த கண்ணில் அந்த எலுமிச்சங்கன்று இருக்கா, அந்த கண்ணில் அந்த பனைமரம் இருக்கா, அந்த பனைமரம் வரைக்கும் எங்கள் வீடு. 2 வீடு இருக்குது ஒரே இடத்துல, கடற்கரை பக்கம். அதுவும் புரியுதா? கடல் கரை பக்கம், சி பக்கம். சீனா பார்க்குற சீ இல்லை, கடல். அப்படி சொன்னாதான் சில பேருக்கெல்லாம் புரியும். இது அப்போ நாங்கள் வீட்டில் தென்னங்கண்டு வச்சுருக்கோமோ, நிறைய 1 2 3 4 5 6 7 தென்னை மரம் வச்சுருக்கோம் அங்கே. அங்கே குளுகுளுன்னு காற்று வரும். வெளியில் படுத்தாலே இந்த வேக்கைக்கு உட்காந்தா அப்படியே தூக்கம் சூப்பராக வரும். நான் ஒரு பாட்டு பாடுவேன். அந்த பாட்டை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தென்னங்கண்டை பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த பெரிய தென்னங்கண்டை பிடிச்சிருந்தா, பாஸ் தென்னங்கண்டை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளூ கலர் ஹார்ட்டை. ஓகே, நான் பாட்டு பாடவா? கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்ணாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண், அந்த கண்ணுக்கு தெளிச்சம் போதாது, அந்த நெஞ்சுக்கு சொத்தையில ஈராது, முத்தந்தாரியா ஓ கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, அந்த கண்ணாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு, அந்த கண்ணுக்கு ஓதாது, அந்த நெஞ்சுக்கு சுத்தெழுதி தீராது, தள்ளி நிலையா ஓ கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்ணாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு. உன் வீடு தப்பாங்க, என் வீடு தள்ளாங்கோல, நீரோட நீரும் சேரட்டுமே, அந்த மணக்கோயில் யாரவன் அல்வாவை தின்பது போ, என் ஆசி இந்த மன்மதனே. நானே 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 நெஞ்சுக்குள்ள வாசம் வருது, என்ன செய்ய தயங்குற, உன்னுடைய வாழ நினைக்கிறேன், ஓ உன்னுடைய சாசம் பிடிக்கிறேன், சார சின்னாமே உன்னோட அண்டா என்னிட்டு வாடி மன்மாமே.